எல்லாத்துக்கும் வணக்கம். இது ஜிமார்க் அப்ளைன்சஸ் செந்தில்குமார். சந்தைக்கு புதுசுங்கிற ப்ரோக்ராமில் உங்களுக்கு ஒரு புதிய ப்ராடக்ட் எங்கள் கடை மூலிமா ஒரு புதிய ப்ராடக்டை நாங்கள் அறிமுகப்படுத்த போகிறோம். இந்த கிரைண்டர் வந்து 2 லிட்டர் கிரைண்டர். உங்கள் வீட்டில் எல்லார் வீட்லேயுமே வச்சுருப்போம். டேபிள் டாப் அப்படின்னு சொல்கிறது எல்லாமே 2 லிட்டர் கிரைண்டர் தான். இதுவும் ஒரு 2 லிட்டர் கிரைண்டர் தான். இதில் வந்து ஸ்பெஷாலிட்டி சொல்லிகிட்டே போய்ட்டுருக்கலாம். இது வந்து எல்லாமே நீங்கள் கேட்குற விஷயம் எல்லாமே புதுமையாக இருக்கும். நம்ம ஏற்கனவே வந்து பழைய காலத்தில் பார்த்திங்கன்னா ஆட்டாங்கல் வச்சுருப்போம். கல்லை மட்டும் ஆட்டுவோம், கைனால் மாவை தள்ளி விடுவோம், நல்லா அரைப்படும், இட்லியும் நல்லாயிருக்கும், அதே நேரத்தில் சீக்கிரம் வந்து புளிக்காது. இப்போ நம்ம ஆட்டக்கூடிய கிரைண்டரில் என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, ட்ரம்மு சுற்றுது, கல் அப்படியே நிற்கிது, சரியாக அரைப்படாமையும் இருக்குது, அதே நேரத்தில் சீக்கிரமாகவும் நம்மளுக்கு புளிச்சிருது. ஸோ அதுக்காக தான் இந்த கிரைண்டரை பற்றி சொல்ல போகிறேன். என்ன சொல்ல போகிறேன்னா, உங்களோட மாவை நல்லா அரைபடுற மாதிரியும் வச்சுக்கலாம், அதே நேரத்தில் ரொம்ப சீக்கிரமாக புளிச்சு போயிடாமையும் நம்ம பார்த்துக்கலாம். அதாவது ஹீட்டானால் தான் புளிக்கும். ட்ரம்மு சுற்றுச்சுன்னா ஹீட் ஆகும் உங்களுக்கு, அதனால தான் சீக்கிரம் புளிக்குது உங்களுக்கு. இதில் இந்த மாடலில் நீங்கள் யோசிப்பீங்க, அப்போ இதில் ட்ரம்மு சுற்றாதானே? ஆமாங்க, இந்த மாடலில் நம்ம ஜிமார்க்கோட கிரைண்டரில் ட்ரம்மு சுற்றாது, உள்ளே இருக்கிற கல் தான் சுற்றும். இதில் வந்து 3 கல் கொடுத்துருக்குறோம், ரொம்ப ஹேண்டியாக எடுக்கிற மாதிரி தான் கொடுத்துருக்குறோம். அடுத்தது பார்த்திங்கன்னா இதில் இன்னொரு ஸ்பெஷாலிட்டின்னு பார்த்தீங்க அப்படின்னம்னா, ட்ரம்மு வந்து சுற்றாது, கல் சுற்றும். 3 கல் நல்லா வந்து மாவு வந்து நல்லா அரைப்படும். அது மட்டும் இல்லாமல் மாவு அரைச்சி முடித்ததுக்கப்புறம் நீங்கள் கைனால் மாவை எடுக்க வேண்டியது கிடையாது. இங்கே இருக்குது பாருங்கள், இந்த நாபை நம்ம கழட்டிட்டு இதை திறந்துட்டோம்னாலே போதும், அந்த மாவு எல்லாமே வந்துடும். இங்கே ஒரு பாத்திரத்தை வச்சு நீங்கள் எடுத்துக்க முடியும். ரொம்ப அதாவது ஹேண்டில் பண்ணுறது வயசானவங்க, ப்ரெக்னன்சி லேடி, இதை வந்து இந்த மேலே இருக்கிற டாப்பை கழட்டிட்டு மாவை எடுக்க முடியாதுன்னு நினைக்கிறவங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் கிடையாதுங்க, இது முழுக்க நம்ம ஊர் கோயம்புத்தூர் தயாரிப்பு, அதனால் நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை. குவாலிட்டி பொறுத்த வரைக்கும் மோட்டருக்கு 5 வருஷம் வாரண்டி இருக்குது. இதோட விலை பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஜாஸ்தி தான், நானே சொல்லக்கூடாது, ஏன்னா குவாலிட்டி வந்து நம்ம அதை விட ஜாஸ்தியாக கொடுத்துருக்கோம். மார்க்கெட்டில் கிடைக்கிற கிரைண்டருக்கு ஈக்குவலாக ஒரு ஹையர் கிரைண்டர்லாம் இருக்குது பார்த்தீங்க இல்லையா, அதுக்கு ஈக்குவலாக தான் இருக்கும். ஆனால் இதில் ஸ்பெஷாலிட்டி நிறையா இருக்குது. எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னம்னா 5 வருஷம் வாரண்டி இருக்குது இதுக்கு. இதோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 8490 ரூபா. ஆனால் இப்போ ஆஃபரில் 6990 ரூபாய்க்கு மட்டுமே கொடுத்துட்ருக்கோம். நாளைக்கு இதே சந்தைக்கு புதுசில் இன்னொரு வித்தியாசமான ப்ராடக்டோட நான் சந்திக்கிறேன்.